ஹாய் ஹலோ எவ்ரிவன். நாங்கள் உண்மையாகவே இன்றைக்கு இவ்வளோ காலம் எங்களோட ப்ரொமோஷன் செஞ்சுக்கிறோம். ஸோ அந்த ப்ரமோஷன் செஞ்சதில் நாங்கள் இவ்வளோ காலம் பிஹைண்ட் த சீன் செஞ்சதே இல்லை. ஏன்னா அவ்வளோக்கும் அந்த பிஹைண்ட் த சீனை சொல்ல போனால் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன்னா ஒரு ஷூட் ஒன்று எடுக்கிறதுக்கு சாதாரணம் இல்லை. நிறைய ஸ்கிரிப்டில் நிறைய வீடியோ பண்ணும்போது அதை கட் பண்ணுறது, அதை ஆட் பண்ணுறது, அதே மாதிரி எத்தனையோ கட். அப்போ நாங்கள் பேசும்போது எங்களோட நிறைய தவறிப்படுது. பேசும்போது அதெல்லாம் நாங்கள் ரியலாக காட்டுற இல்லை. உண்மையாகவே அதெல்லாத்தையும் செஞ்சு தான் வீடியோ காட்டுறோம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யோசித்தோம், நாங்கள் செய்கிற வீடியோ பிஹைண்ட் த சீன் உங்களை எல்லாருக்கும் அதை லைவாக பார்க்குற மாதிரி செய்யறதுக்கு நான் பார்க்குறோம். ப்ரொஃபஷனல் உள்ளவனே நிற்கிறாங்க. మళ్ళీ మా మేడ కొండగా బా హై මොනවද එක්ක යන්න ඕගොල්ලන්ට යාළුවෝ පැමිණිකටත් එක්ක යන්න. ඕගොල්ලන්ට යාළුවොත් එක්ක 2 1 స్టార్ట్ హై ఓకే Hi, hello everybody. අපි ඇවිල්ලා ඉතින් ගලේවල මම වීඩියෝ ගන්න ඉපා. ගලේවලවට විශ්වාසවන්ත මලේ මොනේ මොවා සෝරි කරගෙන කොට කොට කියන්න ලස්සනට කියලා බලන්න. නැත්නම් ෆන් මොස්ට් එක ලස්සනයිද? ලස්සනයිද? දැන් ෂොට්ස් එකක් ගන්න බෑ. කොන්ද බලා ගන්න. හරි හරි ඔතනට පාටිස් වලට හෝ ඉවන්ට් වලට යන්නේ මිඩල් නේද? ඔතන පාටිස් වලට හෝ ඉවන්ට් වලට යන්න බජට් முகத்த ப்ரோ கியான்னே. இந்த வீடியோல நாங்க எப்படி நடிக்கிறோம், எப்படி மாதிரி பேசுறோம், எவ்வளோக்கு இதை கட் பண்ணிக்கிறோம், எவ்வளோக்கு இந்த ஸ்கிரிப்டை நாங்கள் எவ்வளோக்கு கஷ்டப்படுறோம் என்றதை இந்த வீடியோவில் இருக்குது. ஹாய் ஹலோ எவ்ரிவன். අදවිල්ල ඉන්නේ ගලේවලට. ගලේවල වටින හැමෝටම විශේෂ පණිවිඩයක් කරගෙනයි. ඔයගොල්ලන්ට ඇල්ටෝ වෙගනර් වගේ වාහනයක් රෙන්ට් එකට ගන්න අවශ්‍යයි දැන්. එහෙමනම් එන්න දිසානායක ට්‍රැවල්ස් රෙන්ට් කාර් වලට. ඔයගොල්ලන්ට පාටිස් වලට හෝ ඉවෙන්ට් වලට ඇකුවා විත් වගේ වාහන රෙන්ට් එකට ගන්න අවශ්‍යයිද? එන්න දිසානායක ට්‍රැවල්ස් වලට.